வணக்கம். ஜிகே ஹோம்லி டிப். இன்றைக்கி வீடியோவில் நாம் வறட்டு இருமலை சரி செய்கிறதுக்கு ஒரு எளிமையான வீட்டு வைத்தியம் என்ன அப்படின்றத பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஜலதோஷம் பிடிச்சிருந்ததுன்னா அந்த சளி காரணமாக இல்லாமல் எல்லாருக்குமே இருமல் வரும். இன்னொரு சிலருக்கு ஜலதோஷமே இருக்காது, ஆனால் தொண்டையில் ஒரு புகைச்சல் மாதிரி இருந்துக்கிட்டு ஒரு வறட்டு இருமலாக இருமிக்கிட்டே இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு ஒரு எளிமையான வீட்டு வைத்தியம் என்ன அப்படின்றது தான் இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக ஜிகே ஹோம்லி டிப்ஸ் சேனலை பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ தொடர்ந்து பாருங்கள். வறட்டு இருமலை சரி செய்கிறதுக்கு நம்முடைய அஞ்சரை பெட்டியில் இருக்கிற மிளகே போதும். மிளகுல ஒரு 4லேருந்து ஒரு 5 மிளகு எடுத்து லேசாக வாயில் போட்டு அதை லேசாக 1-2 கடித்து வாயில் அப்படியே ஒதுக்கி வச்சுக்கிட்டு உமிழ்நீரோட கொஞ்சம் கொஞ்சமாக அந்த காரத்தையும் சேர்த்து முழுங்கிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு அந்த வறட்டு இருமல் சரியாக போயிடும். வறட்டு இருமல் எப்பப்போ ஆரம்பிக்குதோ அப்பப்போ ஒரு 4 மிளகு எடுத்து அப்படி போட்டுக்கிட்டிங்கனாலே இந்த இருமல் வந்து அப்படியே போயிடும். உங்களுக்கு அந்த தொண்டைக்கு நல்லா இதமாக இருக்கும். தொண்டையில் ஒரு மாதிரி ஒரு புகைச்சல் மாதிரி இருக்கும். அந்த புகைச்சல் வந்து உங்களுக்கு சரியாக போயிடும். இது வந்து எல்லாராலையும் செய்ய முடியுமானா ஒரு சிலரால் முடியும். கொஞ்சம் காரமாக இருக்கும், எல்லோரும் இதை செஞ்சுக்கிற மாட்டாங்க. இப்போது நமக்கு இந்த மிளகுல இருக்க சத்து நமக்கு வேணும், ஆனால் அதோட காரத்தை குறைக்கணும் அப்படின்னா என்ன செய்யலாம் அப்படின்னா, இந்த மிளகோட பொட்டுக்கடலை எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஒரு 8லேருந்து 10 மிளகு அதோடு சேர்த்துக்கோங்க. இந்த பொட்டுக்கடலையோடு நீங்கள் மிளகு சேர்த்து சாப்பிடும்போது அந்த காரம் வந்து உங்களுக்கு கம்மியாயிரும். ஆனால் லேசான காரம் இருக்கும், ரொம்ப இருக்காது. இதை நீங்கள் நல்லா மென்று சாப்பிட்டுக்கிட்டே இதமையும் நீங்கள் உமிழ்நீரோடு சேர்த்து இதையும் முழுங்கிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா அந்த இருமல் உங்களுக்கு சரியாக போயிடும். வறட்டு இருமலுக்கு ரொம்ப எளிமையான வீட்டு வைத்தியம் இது. கிராமங்களில் இப்போவே நடைமுறையில் இருக்குது. லேசாக இருமல் ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னாலே அஞ்சரை பெட்டியிலேருந்து 2 மிளகையும் எடுத்து கொஞ்சம் பொரிகடலையும் எடுத்து வாயில் போட்டு மென்னுட்டு போயிடுவாங்க. இது ஒரு 5 நிமிஷம் நம்ம வாயில் இருந்துக்கிட்டே இருந்தது அப்படின்னாலே வறட்டு இருமல் சரியாக போயிடும். ரொம்ப எளிமையான வீட்டு வைத்தியம். வறட்டு இருமல் பிரச்சனை இருக்கிறவங்க இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு இது எப்படி இருந்தது அப்படின்றத நீங்கள் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். வறட்டு இருமலுக்கு இன்றைக்கி நம்ம சொல்லியிருக்கிற இந்த வைத்தியத்தை யாருனாலும் பயன்படுத்தலாம். சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் யாருனாலும் செய்யலாம். ஆனால் சின்ன குழந்தைங்கிட்ட இப்படி கொடுத்துட்டு இதை சாப்பிடுங்க அப்படின்னா சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, இதே பொட்டுக்கடலையும் மிளகையும் எடுத்துக்கிறலாம். இதை 2ஐயும் எடுத்து அப்படியே கொடுத்து சாப்பிடுங்க அப்படின்னா சாப்பிட மாட்டாங்க. இப்போ உங்களுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, இதை பவுடர் ஆக்கிடலாம். நம்ம ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் பொட்டுக்கடலை அதிகமாக சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு 50 கிராம் அளவு பொட்டுக்கடலை சேர்க்குறீங்க அப்படின்னா அது கூட சேர்க்குறதுக்கு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. இது கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்கும், கொஞ்சம் கம்மியாகவே கொடுத்துக்கிறலாம் குழந்தைங்களுக்கு. இப்போ இதை நல்லா பவுட்ரு பண்ணிவிட்டு வந்துடலாம். ஜாரில் எது ஈரலாமல் பார்த்துக்கோங்க. இப்போ இந்த அளவு பவுட்ரு பண்ணியாச்சு. இப்போது இந்த பவுடரை வந்து நம்ம பிள்ளைகளுக்கு சாப்பாட்டில் கலந்து கொடுத்தோம் அப்படின்னா நல்லா தாராளமாக சாப்பிட்ருவாங்க. பாருங்கள், நல்லா ஃபைன் பவுடர் ஆக்கிடணும். இப்போ இதை எப்படி கொடுக்கலாம் அப்படின்னா, நம்ம பிள்ளைகளுக்கு சாப்பாடு கொடுப்போம். சூடான சாதம் எடுத்துக்கோங்க. சூடான சாதத்தில் போட்டு சாப்பிடும்போது நல்லா மணமாக இருக்கும், சாப்பிட்ருவாங்க. இந்த அளவுக்கு சூடான சாதத்தில் ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க, அதிகம் சேர்க்க வேண்டாம். ஒரு 1/4 ஸ்பூன் இந்த பவுடரும் இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நெய்யும் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்து சாப்பிடும்போது குழந்தைங்களுக்கு ரொம்ப மணமாக இருக்கும், சாப்பிட்ருவாங்க. இப்படி கொடுக்கும்போது அவங்களுக்கும் வறட்டு இருமல் அப்படின்றது இருக்காது. இதில் மருத்துவம் கலந்துருக்கு அப்படின்றது அவங்களுக்கு தெரியாது. வேறு ஏதோ சாப்பிட கொடுக்குறாங்கன்னு நினச்சி நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும், சாப்பிட்ருவாங்க. இப்போது நம்ம சாப்பாட்டில் கலந்து கொடுக்க சொல்லியிருக்கத ஒரு 3 வயசுக்கு மேலே இருக்க குழந்தைங்க சாப்பிட்ருவாங்க. அதுக்கு முன்னாடி உள்ள குழந்தைங்க ஒரு சிலர் சாப்பிட அடம் பிடிப்பாங்க. அவங்க இதை சாப்பிடலைன்னா அதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்றதையும் பார்த்துடலாம். அவங்களுக்கு நம்ம இப்படி சாப்பாடாக கொடுக்க வேண்டாம். தேன் எடுத்துக்கோங்க. ஒரு அரை சங்கு அளவுக்கு தேன் எடுத்துக்கோங்க. தேனில் கலந்து கொடுத்தோம் அப்படின்னா இனிப்பு தான் இருக்கும், அதில் காரம் எதுவுமே அவங்களுக்கு தெரியாது. அரை சங்கு தேனுக்கு ரொம்ப கம்மியாக பாருங்கள், ரொம்ப கம்மியாக தான், டீஸ்பூன்லேயே ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு அந்த பவுடர் சேர்த்துக்கோங்க. சேர்க்கும் போது இதில் அவங்களுக்கு இனிப்பு மட்டும்தான் இருக்கும், காரம் இருக்காது. இனிப்பாக இருக்கிறதுனால ஏதோ ஒரு சிரப் மாதிரி நினச்சி குழந்தைங்க குடிச்சிருவாங்க. அவங்களுக்கு இந்த வறட்டு இருமல் அப்படின்றது இருக்காது. வறட்டு இருமலுக்கு நல்ல மருந்து அப்படின்னா மிளகு தான். மிளகு தனியாக சாப்பிட முடியாதுன்றவங்க இப்படி செய்யலாம். நம்ம சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எப்படி சாப்பிடலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் சொல்லியிருக்கோம். வறட்டு இருமல் பிரச்சனைனால அவதிப்படுறவங்க இந்த ரொம்ப எளிமையானது 2 பொருளுமே வீட்டில் இருக்கும். வீட்டில் இருக்க நீங்கள் முதல் சாதாரணமாக எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு இதையே மற்றவங்களுக்கும் நீங்கள் சொல்லுங்கள். இன்றைக்கி வீடியோவில் நம்ம வறட்டு இருமலுக்கு சொல்லியிருக்கிறது எது புதுசு கிடையாது. நம்முடைய பாட்டி காலத்திலே செய்யக்கூடிய எளிமையான வீட்டு வைத்தியம், நம்ம பாட்டிமார்கள் சொன்னது. வறட்டு இருமல் பிரச்சனை இருக்கிறவங்க இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்றத நீங்கள் கமெண்டில் மறக்காமல் சொல்லுங்கள். இன்னும் இதுபோல் நிறையா வீடியோ பார்க்குறதுக்கு ஜிகே ஹோம்லி டிப்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாம் இன்னைக்கு சொல்லியிருக்கிற இந்த வைத்தியம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க.
நாம் இன்றைக்கி சொல்லியிருக்கிற இந்த எளிமையான வீட்டு வைத்திய முறை உங்கள் நண்பர்களும் தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்னா வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் முழுமையாக நம்ம வீடியோ பார்த்ததற்கு நன்றி.